என்னடா அது கிளிக்கு கூட லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டால், ஆமாங்க, கிளி கூட லைசன்ஸு, டிஎன்ஏ கார்டு எல்லாமே இருக்குது. ஸோ வந்து ஃபாரின்லேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற கிளிக்கு எல்லாமே லைசன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம தைரியமாக வளர்க்கலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பச்சை கிளி வளர்க்கக்கூடாது, குற்றம். ஸோ வெளியிலேருந்து நீங்கள் ஃபாரின் எக்ஸ்போர்ட் கிளிலாம் வந்து வளர்க்கலாம் தாராளமாக இந்த மாதிரி. வித் லைசன்ஸு, டிஎன்ஏ கார்டோடு இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சண்டே பெட் மார்க்கெட் தாங்க. ஸோ சண்டே பெட் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸ் மெட்ரோ பக்கத்துலேயே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தேங்க்யூ.